கைஸ் வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, விக்கல் எடுத்தால் நம்மளை யாரோ நினைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய்யுங்க. அது உண்மைனா ஒரு உண்மையான கப்பல்ஸில் யாராச்சும் ஒருத்தவங்க கண்டிப்பாக விக்கியே செத்துருப்பாங்க. அந்த விக்கல் பற்றின சுவாரஸ்யமான விஷயம் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேக்ட் நம்பர் 1, விக்கல் நம்ம அவசரமாகவோ சூடாகவோ சாப்பிட்றதுனால வருமாங்க. அதிலும் ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாகவே வருமாங்க. ஃபேக்ட் நம்பர் 2, 2020 64 வயது பெரியவர் விக்கல் நிற்காமல் வருதுன்னு ஹாஸ்பிட்டல் போனாராங்க. அவருக்கு COVID-19 பாசிட்டிவ்னு வந்துருச்சாங்க. ஃபேக்ட் நம்பர் 3, 2020 நடந்த ரிசர்ச்சில் விக்கலும் COVID-19க்கு ஒரு சிம்டம்ஸ்னு சொல்கிறாங்க. ஃபேக்ட் நம்பர் 4, விக்கல் மொத்தம் 2 டைப்ஸாங்க. ஒன்று எப்பாவது வரது, இது நார்மல் தானாங்க. இரண்டாவது விடாமல் தொடர்ந்து 48 மணி நேரத்துக்கு மேலேயும் விக்கல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணுவாங்க. உங்கள் யாருக்கும் இப்படி வந்துச்சுன்னா மறக்காமல் போய் டாக்டரை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பபாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.